ஜெய்பீம் நமோ புத்தாய. பகவான் புத்தருடைய கூற்றுகளில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூற்று ஒன்று இருக்கிறது. சூரியனையும் சந்திரனையும் உண்மையையும் நீண்ட காலத்திற்கு மறைத்து வைக்க முடியாது என்ற கூற்று இருக்கிறது. அதேபோல் பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்தியாவின் வரலாறு என்பது பிராமணியத்திற்கும் பௌத்தத்திற்கும் இடையே நடந்த வாழ்வா சாவா போராட்டம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த இருவருடைய கூற்றும் ஒரே புள்ளியில் இணைந்திருக்கிறது என்று இந்த காலகட்டத்தில் என்னால் உணர முடிகிறது. காரணம், புத்தகயாவில் புத்த விகாரை மீட்பதற்காக பௌத்த அரவணடிகளும் இந்தியாவில் உள்ள பௌத்த உபாசகர்களும் தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். பிராமணியத்திடமிருந்து பௌத்தத்தை மீட்பதற்கான போராட்டமாக அது நடக்கின்றது. புத்த விகார் நிர்வாகத்தில் கமிட்டி உறுப்பினர்களாக பிராமணர்கள் இருப்பதை எதிர்த்து பௌத்தர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். காரணம், பௌத்தர் அல்லாத பிராமணர்கள் ஒரு பௌத்த விகாரில் எப்படி நிர்வாகத்தை நடத்துவது என்ற கோரிக்கையோடு அந்த தம்ம போராட்டம் நடக்கின்றது. அதை பகவான் புத்தருடைய கூற்றோடு பொருத்தி பார்க்கின்ற பொழுது சூரியனையும் சந்திரனையும் உண்மையையும் நீண்ட காலத்திற்கு மறைத்து வைக்க முடியாது என்று கூறியதை பொருத்தி பார்க்கும் பொழுது இதுவரையில் இந்தியா முழுவதும் உள்ள பௌத்த விகார்கள் களவாடப்பட்டு அடையாளங்கள் மாற்றப்பட்டு பிராமணியர்கள் கையில் இருப்பதை காலமே நமக்கு எடுத்து சொல்கின்ற ஒரு போராட்டமாக இந்த புத்த விகார் போராட்டத்தை பார்க்க முடிகிறது. அதனால்தான் பாபா சாஹேப் அம்பேத்கரும் பகவான் புத்தரும் ஒரே புள்ளியில் இணைகிறார்கள், அதை காலமே நமக்கு உணர்த்தியிருக்கிறது என்று என்னால் பார்க்க முடிகிறது. ஜெய்பீம் நமோ புத்தாய.